Hi friends, welcome to our channel Everything Easy. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோல்டு கஷாயம். அதுக்கு நம்ம ரெண்டு கோல்டு கஷாயம் செய்ய போகிறோம். ஒன்று பாலில் செய்ய போகிறோம், ஒன்று தண்ணியில் செய்ய போகிறோம். நம்ம இப்போ 2 டம்ளர் தண்ணியை ஹீட் பண்ண வச்சுருக்கோம். அதே மாதிரி 1.5 கிளாஸ் பால் அதை நம்ம ஹீட் பண்ண வச்சுருக்கோம். பாலில் எப்படி பண்ணுறது, வாட்டரில் எப்படி பண்ணுறதுன்னு நான் ரெண்டுத்தையும் சைமல்டேனியஸாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் பால்லாம் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி கஷாயம் வாட்டரில் செய்ய போகிற கஷாயத்துக்கு என்னென்ன திங்ஸ் வேணும்னு சொல்லிடுறேன், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3 வெத்தலையை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் துளசி, அதுக்கப்புறம் பெப்பர் நல்லா இடித்து வச்சுருக்கேன். சுக்கும் கருப்பட்டியும் இடித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பால் கஷாயத்தில் மஞ்சத்தூள் போட்டுட்டோம். இடித்து வச்சுருக்க பெப்பரை இப்போ ஆட் பண்ணிடலாம். பெப்பர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ பால் சூடாகட்டும், நல்லா கொதித்து வரட்டும். நம்ம தண்ணி கஷாயத்துக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு ஒவ்வொரு பொருளையாக நம்ம இப்போ தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நான் 3 வெத்தலை வச்சுருக்கேன். அந்த 3 வெத்தலையும் இந்த தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் துளசி இலை நான் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். அந்த துளசி இலையையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன் பெப்பர், கருமிளகு நல்லா இடித்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ நம்ம இந்த தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். இந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பால் கஷாயம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, பால் கஷாயம் இப்போ கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தண்ணி கஷாயமும் இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் வெத்தலை துளசியில் இருக்க சாறு எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கும். ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி ட்ரை ஆகிற வரை நல்லா கொதிக்க விடலாம். அப்போ தான் நம்மளோட எல்லா திங்ஸும் நல்லா கொதித்து அதில் இறங்கும் தண்ணியில். நம்ம பால் கஷாயமும் நல்லா இப்போ சூடாயிடுச்சு. நம்ம இடித்து வச்சுருக்க சுக்கையும் கருப்பட்டியும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கருப்பட்டி கிடைக்கலன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி கஷாயத்தையும் பார்த்துடலாம். தண்ணி கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. பால் கஷாயமும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதித்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோல்டுக்கு ஏற்ற கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.